அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம வந்து இப்போது சோளிங்கர் சுமதி திரையரங்கில் நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த சுமதி திரையரங்கம் வந்துட்டு இன்றைக்கி ஓப்பனிங் டே. இந்த ஓப்பனிங் டேயில் பெரிய திருவிழாவாக எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த திருவிழாவில் இன்னொரு திருவிழா ஒன்று இருக்குது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த காலா கரிகாலா படம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்தில் வந்து எல்லா வசனங்களும் சும்மா பிச்சு ஊதிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு டைலாக் கேரே செட்டிங்கான்றது பெரிய எஃபெக்டோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எஃபெக்ட்டும் பயங்கரமாக இருக்குது. ரசிகர்கள்லாம் வந்து தாறுமாறாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெரிய ஸ்க்ரீனு, இந்த எஃபெக்ட்டு, சவுண்ட் எஃபெக்ட், டிடிஎஸ்ஸு பெரிய நல்லா கூலிங்காக இருக்கிற இடம் நல்லா இருக்குது. எல்லாமே இடமெல்லாம் அதுவும் இல்லாமல் ரசிகர்கள் வந்து இந்த திரையரங்களை பார்க்கும்போது ரஜினி சாரோட படம் பார்க்கும்போது செம மாசு தாறுமாறாக இருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய திருவிழாவாக இந்த தேட்டர்லேயும் சரி இந்த படத்தையும் சரி பெரிய திருவிழாவாக சோளிங்கரில் பெரிய விழாவாக நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம எல்லோரும் இப்போ வந்து இந்த படத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ சோளிங்கர் சுமதி தேட்டர் தான் இப்போ நம்ம இப்போ பார்க்கணும். இந்த படம் தான் இப்போ ஓடிட்டுருக்கு, காலா கரிகாலன் படம். அதே போல் இந்த சவுண்டு எஃபெக்ட் எல்லாம் வந்து ரொம்ப பிரமாண்டமாக பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு குஷன் சேரு எல்லாமே நம்பர் வகைசமே எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுமதி திரையரங்கமும் சுமதி மினி திரையரங்கமும் இது போயிட்டுருக்கு. இந்த படம் ரஜினி சார் படம், கமல் சார் படம், ரஜினி சார், விஜய், அஜித், இந்த மாதிரி பல நட்சத்திரங்கள் படங்கள்லாம் இங்கே நல்லா ஒளிபரப்பாகி நல்லபடியாக சூப்பராக ஓடணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் மேங்கோட்ரி ஸ்டுடியோஸ் மூலமாக NK ஃபோட்டோகிராஃபி மூலமாக நாங்கள் எல்லோரும் வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி சார்.